சென்னை காக்கைக்கூடு பதிப்பகமும் நீலகிரி ஓங்கில் நேச்சர் ட்ரஸ்டும் இணைந்து நடத்திய பறவைகளை காணல் நிகழ்வு. முழுமையான நேரடி காட்சிகள். இது எல்லாமே புல்வெளிகளில் நம்ம பொதுவாக பார்க்கலாம். நெட்டை காளைகள், பாடிஃபீல்டு பிப்பிட், நீலகிரி பிப்பிட். நீலகிரி பிப்பிட் பார்த்திங்கன்னா ஷோலா ஃபாரஸ்ட் 900 மீட்டர்ஸ் அபவ் ஷீ லெவலில் மட்டும்தான் வந்து நம்ம நீலகிரி பிப்பிட்டை பார்க்க முடியும். இப்போது ரொம்ப இதோட எண்ணிக்கையில் குறைஞ்சிட்டே வருது. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட மலையோட அமைப்பு இப்படி இருக்குது. கீழே லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக இருக்குது, மேலே லேண்ட் ஏரியா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ பூமி வெப்பமயம் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த நீலகிரி பிப்பிட்டு ஒவ்வொரு வருஷமும் மேலே போயிட்டுருக்கு. மேலே போகும்போதோட லேண்ட் ஏரியா குறைஞ்சிட்டே வருது. ஸோ அப்போ இதை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா இந்த சோலை காடுகள், இந்த சோலை புல்வெளிகள் முக்கியமாக நம்ம காப்பாற்றணும். இல்லை, வார்ப்ளர் மிமிக் பண்ணாதுங்க. மெயினாக உங்களுக்கு குக்கு ட்ராங்கோஸ் மிமிக் பண்ணும். கரிச்சான் குருவிகள் மிமிக் பண்ணும், மைனாக்கள் மிமிக் பண்ணும், அந்த லீஃப் பேர்டுன்னு சொல்கிறது அது மிமிக் பண்ணும். ஸோ இது பண்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த க்ரஸ்டட் பண்டிங், கிரேனெக்ட் பண்டிங். கிரேனெக் பண்டிங் நம்ம புல்வெளிகளில் நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு குருவி வகையை சேர்ந்தது தான். அப்புறம் தூக்கணாங்குருவிகள், இந்த பாயா வீவர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த தூக்கணாங்குருவிகள் புல்வெளிகளை சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள் தான். அங்கே இருக்கிற அந்த புல்லை வச்சு தான் அந்த கூடை கட்டும். அப்புறம் இந்தியன் சில்வர் பெல், ஒயிட் ரம்ப்டு முனியா, இது எல்லாமே புல்வெளியில் சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள் தான். ஸோ இப்போ நான் ஏன் இந்த புல்வெளிகள் பற்றி பறவைகள் எல்லா வகையும் நான் லிஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, பொதுவாக பறவை ஆர்வலர்கள்கிட்டே அந்த மலைகளில் இருக்கக்கூடிய பறவைகள் மேலே தான் அவங்க ஆர்வம் இருக்கும். ஏன்னா அது வந்திருக்கேன். நைஸ். ஸோ அப்போ என்னென்னா, இந்த புல்வெளிகளில் இருக்கக்கூடிய பறவைகளை பற்றி மக்களுக்கு பெருசாக ஆர்வம் இருக்காது. ஏன்னா அது எல்லாமே ப்ரௌன் கலரில் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதில் என்னென்னா, இந்த புல்வெளிகளில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு உடலமைப்பில் சில அடாப்டேஷன்ஸ் இருக்கும். அது என்னென்ன அடாப்டேஷன்ஸு, அது எப்படி அந்த புல்வெளி பகுதியில் வாழுது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக நம்ம பார்த்துடலாம். ஒன்று முதல்ல கேமஃப்ளாஜுங்கிறது உருமறை தோற்றம்னு சொல்லுவாங்க தமிழில். என்னென்னா, அந்த பேர்டு இருக்கிறதே தெரியாது, அப்படியே பேக்ரவுண்டோட பிளெண்ட் ஆயிரும். இப்போ இந்த செஸ்னட் பெல்லிட் சாண்ட் க்ரோஸ்ன்னு இந்த பறவை பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இதில் நீங்கள் போய் நடந்து போகும்போது அது ஒரு கல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அன்லஸ் அது நகர்ந்தால் ஒழியா அது ஒரு பறவைங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் கௌதாரி பார்த்தீங்கன்னாலும் அது ஒரு இயற்கையான அமைப்பில் இருக்கும்போது அதை பேக்ரவுண்டில் மர்ஜ் ஆயிரும். அது அப்படியே நமக்கு அது என்ன பறவை இருக்குங்கிறது தெரியாது. இன்ஃபேக்ட் இந்த புல்வெளியில் இருக்கக்கூடிய பறவைகளோட ஒரு முக்கியமான அம்சம் இந்த உருமறை தோற்றம். எது பறக்கும் ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் பறக்காது. அதே மாதிரி ரொம்ப ஹைட்டும் பறக்காது. அப்புறம் ரெண்டாவது இந்த புல்வெளியில் இருக்கக்கூடிய பறவைகள் பார்த்தீங்கன்னா, அதோட கோட்ஷிப் டிஸ்பிளேயுமே ரொம்ப பெக்குலியராக இருக்கும்.
ஒன்று வந்து இங்கே பார்த்தீங்கன்னா செஸ்னட் பெல்டட் சாண்ட் க்ரோவ்ஸ். ஸோ இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஆண் பறவை வந்து அதோட ரெக்கையை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு இடத்துல ஓப்பன் ஏரியாவில் போய் இருந்துட்டு ரெக்கையை வந்து ஓப்பன் பண்ணி காட்டும். பல ஆண் பறவைகள் வந்து ஒன்றா சேர்ந்துக்கும். ஒவ்வொரு ஆண் பறவை வந்து அந்த ரெக்கையை வந்து ஓப்பன் பண்ணி காட்டும். அதை பார்த்து வந்து அந்த பெண் பறவை வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ பட் அதே மாதிரி வந்து இந்த வரகு கோழிக்கும் வந்து அதே மாதிரி ஒரு பெக்குலியரான டிஸ்பிளே என்ன அப்படின்னா, இந்த பறவை ஆண் பறவை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு இடத்துல நின்றுட்டு அப்படியே குதிக்கும். கிட்டத்தட்ட வந்து 5 அடி 6 அடி ஹைட்டுக்கு வந்து குதிக்கும். பறவை இருக்கிறது வந்து நம்ம கோழியை விட சின்னதாக தான் இருக்கும். அது வந்து ஒரு 5 அடி 6 அடி ஹைட்டுக்கு வந்து குதிக்கும். ஸோ அந்த ஒரே இடத்துல பல ஆண் பறவைகள் சேர்ந்து குதிக்கும். அது வந்து பெண் பறவை வந்து இது எது ஹைட்டாக குதிக்குது, எது வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அது கூட வந்து இணை சேரும். ஸோ இது வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புல்வெளி பறவைகளில் வந்து நம்ம மரங்களை கொண்டு போய் நட்டுறோம் அப்படின்னா இந்த வந்து இது வந்து இந்த கோட்ஷிப் டிஸ்பிளேங்கிறது வந்து தடைப்பட்டு போயிடும். இந்த வரகு கோழி வந்து நமக்கு தமிழகத்தில் வந்து பார்க்க முடியாமல் போனதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா வந்து புல்வெளிகள் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து ஏதோ ஒரு மரங்களை கொண்டு வந்து நட்டு இருப்போம். புல்வெளிகளில் வந்து மழை குறைவாக இருக்கக்கூடிய புல்வெளிகளில் வந்து இந்த வாய்க்கால் வச்சு தண்ணி கொண்டு போய் அங்கே வந்து இது பண்ணியிருப்போம். என்னென்னா விவசாயம் பண்ணி அது வந்து அதை டிஸ்பிளே பண்ண முடியாது. இப்போ வந்து இப்போ ஒரு சோள பயிர் பார்த்திங்கன்னா 5 அடி 6 அடி ஹைட்டுக்கு இருக்கா, இது வந்து குதிச்சாலும் வெளியில் தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால தான் வந்து இது வந்து தமிழகத்தில் அழிஞ்சு போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இப்போ இன்ஃபேக்ட் அந்த சோங்கலியா அப்படிங்கிற இடத்துக்கு நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 100-200 ஏக்கர் பக்கமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லோக்கலில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த பறவைகளோட முக்கியத்துவம் தெரிஞ்சுட்டு இதை வந்து விவசாயம் பண்ணாமல் சும்மாவே வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பறவைகள் வந்து இங்கே வரணும், இதுக்காக வந்து வெளியிலிருந்து பார்க்குறக்கு நிறைய ஆர்வலர்களாக வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு 200 ஏக்கர் ஹெக்டேர் வந்து விவசாயம் பண்ணாமல் சும்மா ஐடில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம போய் பார்க்க முடியுது இதையா. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த புல்வெளி பகுதிகளில் பார்க்கக்கூடிய பறவைகள் எல்லாமே வந்து தரையில், ஏன்னா புல்வெளியில் பார்த்தீங்கன்னா புல்லாம் மெயினாக இருக்கும், அங்கே மரங்கள் இருக்காது, மரங்களில் வந்து கூடு கட்டாது. ஸோ அப்போ தரையிலேயே வந்து கூடு கட்டக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய பறவைகள் தான் இப்போ வானம்பாடிகளாகட்டும், நெட்டைக்காளைகளாகட்டும், இந்த ஆள்காட்டி குருவிகளாகட்டும், இது எல்லாமே வந்து தரையில் முட்டை வைக்கக்கூடிய பறவைகள் தான் இதெல்லாம். அப்புறம் அதே பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அடுத்த ஸ்லைடு பார்த்திங்கன்னா அதோட முட்டைகளை வந்து நீங்கள் வந்து அந்த பறவை அங்கே உட்காந்துருக்குங்கிறத வச்சு தான் அங்கே வந்து ஒரு நெஸ்ட் இருக்குங்கிறதே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வந்து நார்மலாக நடக்கும்போது அங்கே அந்த நெஸ்ட் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது, கூடு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அந்த முட்டைகள் வந்து ஒரு சின்ன கல் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறக்கு, தூரத்தில் இருந்து பார்க்க. பல தடவை வந்து நான் வந்து அந்த களங்கல்ங்கிற ஒரு இடத்துல வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வந்து பறவைகளை வந்து பார்த்துட்ருக்கோம், பதிவு பண்ணிகிட்ருக்கோம் அந்த ஒரு இடத்துல. ஸோ அப்போது இந்த ஆள்காட்டிக்கு மஞ்சள் மூக்கு ஆள்காட்டி, சிவப்பு மூக்கு ஆள்காட்டி 2 பறவைகளும் வந்து அங்கே முட்டை வைக்கும். முட்டை வைக்கிற இடத்துல அந்த பறவை உட்காந்துட்ருக்கோம். யாரோ ஒரு ஆள் வர்றாங்கன்னு தெரிஞ்சோன்னா நம்ம பறவை எந்திரிச்சு போயிடும். அந்த இடத்துல போய் அந்த நெஸ்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பறவை அங்கே தான் உட்காந்துருக்குன்னு நம்ம ஏதாவது ஃபோட்டோ வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணாதான் உண்டே ஒழிய நீங்கள் அங்கே போய் நெஸ்ட்டை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இதுதான் ஒரு டேஞ்சரும் கூட. இப்போ என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த புல்வெளி பகுதிகளில் வந்து மேய்ச்சல் நிலமாக இருக்கும்போது என்ன அப்படின்னா, இந்த கால்நடைகளுக்கும் அது முட்டை இருக்கிறது தெரியறதில்ல, அது வந்து மிதிச்சு டேமேஜ் பண்ணிடுது. அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வலர்கள்கிட்டையும் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த களங்கள் மாதிரியான புல்வெளி பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது நீங்கள் அந்த ரோட்லேயே நீங்கள் பேர்டிங் பண்ணுங்கள். உங்கள் வண்டிக்கு எடுத்துகிட்டு போங்க, தப்பு இல்லை, ரோட்லேயே பண்ணுங்கள், ரோட்டை விட்டு விலகி போகாதீங்க. ஏன்னா எந்த இடத்துல வந்து நமக்கு நெஸ்ட் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விவசாய நிலங்களாக மாறும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த கூடுகள் வந்து அழிஞ்சிருது, அதோட இனப்பெருக்கம் வந்து தடைபடுது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டைகள் மட்டும் இல்லை, அதோட குஞ்சுகள் மட்டுமே கூட பார்த்தீங்கன்னா அது வந்து அதுவுமே வந்து கேமோஃப்ளாஜ் இருக்கும். அது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏதோ ஒரு த்ரெட் இருக்குது, அதாவது வேட்டையாடி பறவைகள், கழுகுகளாக இருக்கட்டும், பருந்துகளாக இருக்கட்டும், இல்லை வேறு விலங்குகள் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா அது வந்து இந்த அதோட தாய்ப்பறவை வந்து ஏதோ ஒரு சவுண்டு பண்ணும். சவுண்டு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த குஞ்சுகள்லாம் அப்படியே உட்காந்துக்கும், இப்படியே ஃப்ரீஸாகி உட்காந்துக்கும். நீங்கள் வந்து இதை கண்டுபிடிக்கிறது வந்து இட் இஸ் நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். கண்டே பிடிக்க முடியாது அது. ஏன்னா அது ஒரு இது வந்து நான் ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தெரியுது. மற்றபடி வந்து இதை வந்து நீங்கள் காட்டுக்குள்ளார போய் தேடினீங்கன்னா உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. சரி, ஏன்னா அப்படியே தான் உட்காந்துருக்கும், அது ஃப்ரீஸாகி அப்படியே கிரவுண்டுக்கு ஃப்ளாட்டாக அப்படியே படுத்துக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ஆள்காட்டி குருவிகளோட குஞ்சுகள். முதல்ல இருக்கிறது வந்து இந்த சாண்ட் கிரவுஸோட சிக்குது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து புல்வெளி பகுதிகளில் வந்து விலங்குகள் வேட்டையாடுறது வந்து அதிகம். நாய்களாகட்டும், நரிகளாகட்டும், இது எல்லாமே வந்து வேட்டையாடும். ஸோ அதுக்காக வந்து நிறைய ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லுவோம், பாதுகாப்பு முறைகளை வந்து வச்சுருக்குது இந்த பறவைகள். ஒன்று வந்து என்னென்னா, அந்த மஞ்சள் மூக்கு ஆள்காட்டி பார்த்திங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 சிக்கு வந்து அதை மறைச்சி வச்சுருக்குது விங்கு கடியில். நார்மலாக நம்ம பார்த்தோம்னா தெரியாது, நம்ம ஒரு குறிப்பிட்டு எடுத்ததுனால தான் தெரியுது. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்ன வச்சுருக்குன்னா, புரோக்கன் விங் டிஸ்பிளே. புரோக்கன் விங்னா ஒரு ரெக்கை வந்து உடஞ்ச மாதிரி அது பிஹேவ் பண்ணும். ஸோ அப்போ வந்து இந்த நிறைய ஏதோ ஒன்று பக்கத்தில் வருது அப்படின்னா ரெக்கை உடஞ்ச மாதிரி இதை ஆக்ட் பண்ணும். இப்போ ரெக்கையை உடஞ்சிருக்கு, அப்போ ஈஸியாக அதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதை தேடிட்டு போகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் தூரம் அப்படியே உடஞ்ச மாதிரி நடிச்சுட்டு அப்படியே போகும், அப்போ கொஞ்சம் தூரம் போய் பறந்துடும். ஸோ இட் இஸ் லைக், இப்போ வந்து நீங்கள் லாப்விங்ஸில் இதை பார்க்கலாம், கோர்சரில் வந்து நான் இதை பார்த்துருக்கேன். பட் லிட்ரேச்சரில் வந்து இந்த கோர்சரில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கிறது வந்து பதிவாகலை, பட் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாமே என்னோடய புகைப்படங்கள் தான். அப்போ அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராட்டஜி வந்து, அப்போ வந்து இது சிக்ஸ் எப்படி தப்பிக்கும், நெஸ்ட் எப்படி தப்பிக்கும்னு நீங்கள் கேட்பீங்க. பட் நெஸ்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அது கேமோஃப்ளாஜ்டு. அன்லெஸ் வந்து இதை நீங்கள் அந்த ஏரியா நீங்கள் மார்க் பண்ணி வச்சால் ஒழிய அதை உங்களால் நெஸ்ட்டை கண்டுபிடிக்கவே முடியாது, சிக்கையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்புறம் வந்து இதே மாதிரி வேட்டையாடக்கூடிய பறவைகள் இருக்குது இல்லைங்களா, இந்த பூனை பருந்துகள்னு சொல்லக்கூடிய இந்த மாண்டேகு பூனை பருந்து, இதெல்லாமே வந்து என்ன, இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு கவுண்டர் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, இந்த பறவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ரூஸ்டிங்னு சொல்லுவோம், தரையில் தான் வந்து உட்காரவே செய்யும். நீங்கள் வந்து மரங்களில், பெரிய மரங்கள் எல்லாம் வந்து இந்த பறவையை பார்க்கவே முடியாது, எங்கேயுமே உட்காந்துருக்காது. ரொம்ப அபூர்வமாக அது ஒரு தாழ்வான கிளைகளில் எங்காச்சும் உட்காந்துருந்தாலோ இல்லை அந்த கல் மேலே உட்காந்துருந்தாலோ உண்டு. மற்றபடி பெரும்பாலும் வந்து தரைகளில் மட்டுமே அமரக்கூடிய பறவை. நைட்டில் வந்து தூங்கும்போது இந்த மாதிரி தரையிலேயே தான் உட்காந்துட்டே தான் தூங்கும். பறக்கும் நல்லா பறக்கும். இது வந்து ஆக்சுவலாக வலசை வரக்கூடிய பறவை, மைக்ரேட்டரி பேர்ட்ஸ். இது எல்லாமே வந்து ஐரோப்பியா, யூகேலேருந்துலாம் வரக்கூடிய பேர்ட்ஸ். இது மாண்டேகூஸ் ஹேரியருங்கிறது வந்து யூகேலேருந்து நம்ம நாட்டுக்கு வருது. அதனால் கண்டிப்பாக பறந்து தான் வரும், நடந்து வந்திருக்கு வாய்ப்பில்லை. ஸோ அதனால் அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா, ரொம்ப அப்புறம் அதோட உணவு பார்த்திங்கன்னா, இந்த ஹேரியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பறவைகளை வந்து ரொம்ப அபூர்வமாக தான் வேட்டையாடும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த வெட்டுக்கிளிகளை தான் வந்து விரும்பி சாப்பிடும். வெட்டுக்கிளிகள் ரொம்ப தாழ்வாக பறக்கக்கூடிய பறவைகள். அது வந்து ரொம்ப உயரமாக பறக்காது, ரொம்ப தாழ்வாக ஒரு 5 அடி 6 அடி ஹைட்டில் தான் மேக்ஸிமம் நீங்கள் பார்க்கலாம் பெரும்பாலும். பட் சில சமயம் வந்து 20 அடி 30 அடி ஹைட்டுக்கும் போகும். பட் பெரும்பாலும் ரொம்ப தாழ்வாக பறக்கக்கூடிய பறவைகள் இது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த புல்வெளி பகுதிகளில் வந்து பறவைகள் மட்டும் இல்லை, விலங்குகளும் இருக்குது. ஸோ என்னென்ன விலங்குகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக பார்த்துருவோம். முயல், கீரி, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம புல்வெளி பகுதிகளில் பார்க்கலாம். ஏன்னா புல்வெளி பகுதிகளில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புல்வெளி பகுதியில் வந்து எலி அந்த விதைகளை எல்லாம் சாப்பிடுது இல்லைங்களா, நம்ம புட்களோட விதைகளையெல்லாம் வந்து எலி சாப்பிடுது. எலியை வந்து சாப்பிட்றதுக்கு
உங்களுக்கு பாம்புகள் சாப்பிடுது, அதே மாதிரி ஆந்தைகளும் சாப்பிடுது. ஸோ அந்த பாம்புகளை வேட்டையாடுறதுக்கு வந்து உங்களுக்கு கீரிகள் இருக்குது, புட்களை சாப்பிடக்கூடிய அந்த முயல்களும் இருக்குது. அட்லீஸ்ட் வந்து நாம் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இந்த புல்வெளி பகுதிகளுக்குன்னா பிரத்யேகமாக சில சரணாலயங்கள் வந்து உருவாக்கப்படணும், பெரிய ஏரியாவாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இருக்கிறத கொஞ்சமாச்சும் நம்ம பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா எல்லா ஏரியாவும் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து இந்த புல்வெளிகள்லாம் வந்து வீடுமனைகளாக ஆகிறது வந்து நம்ம 100% நம்மளால் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம சில ஏரியாஸ் ஆச்சு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா சில விலங்குகளை நம்ம காப்பாற்றலாம், அவ்வளோதான். ஸோ அப்போ வந்து நரிகள், அப்புறம் வந்து இந்த குள்ள நரி ஜாக்கல்ங்கிற அந்த நரி, இது ரெண்டுமே வந்து இது வங்குகளில் மெயினாக வந்து இந்த வங்கு பயிற்சி தான் வந்து இது இருக்கும். ஸோ அந்த காலத்தில் வந்து நரி முகத்தில் பார்த்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து நரி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வயல்வெளிக்கு தான் போகணும். ஸோ அப்போ வந்து இப்படி ஏதாவது ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணியாச்சும் வயலை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி காத்தா அந்த மாதிரி ஒரு நரி முகத்தில் முழிச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது தமிழில். என்னங்க, ஃபோட்டோ பாட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, நீங்கள் வயல்வெளியில் போய் பார்க்கணும். ஸோ அப்போ வந்து மான்கள், இப்போ கலைமான்னு சொல்லுவாங்க, அந்த பிளாக் பக். இப்போ வந்து இந்தியாவில் வந்து நம்ம வந்து புலிகளுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுக்கும். புலிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் புலிகளை விட அதிகமான அவர் தேவாங்க வந்து குறைஞ்சிருக்குன்னு சொன்னார். அதை விட அதிகமான அளவு வந்து கலைமானோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இது கலைமான்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடிக்கரை பக்கத்தில் அந்த ஏரியாவில் நம்ம பார்க்க முடியும். கொடிக்கரையில் ஒரு சரணாலயம் இருக்குது, கலைமான். அதே மாதிரி சத்தியமங்கலம் பக்கத்தில் அந்த மொய்யார் வேலி, மொய்யார் பள்ளத்தாக்கில் வந்து நம்ம அதை பார்க்க முடியுது. தமிழகத்தில் இந்த 2 பகுதியில் மட்டும்தான் பார்க்க முடியுது, மற்ற பகுதியில் வந்து சுத்தமாக வந்து அழிஞ்சே போச்சு இந்த கலைமான்ங்கிறது. அடுத்தது புள்ளிமான் அஃப்கோர்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது, அது வந்து எல்லா காடுகள்லையும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு காலத்தில் வந்து தமிழகத்தில் எல்லா பகுதிகளையும் பரவி வாழ்ந்த விலங்குகள் இது ரெண்டுமே. அப்புறம் வந்து இது இந்தியன் பாங்குலின், இதுக்கு தமிழில் அலங்குன்னு சொல்லி பேர் இருக்குது. ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து எறும்பு திண்ணின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து புல்வெளிகளில் இருக்கக்கூடிய அந்த மெயினாக வந்து அந்த கரையான் புத்துகள் இருக்கு இல்லையா, கரையான் புத்துகளில் அதில் கரையான்களை பிடிச்சி சாப்பிடும். இப்போ வந்து விலங்குகள்லேயே வந்து மோஸ்ட் டிராஃபிக்ட் அனிமல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அலங்கு தான். இந்த இந்தியன் பாங்குலின் தான் வந்து மோஸ்ட் டிராஃபிக்ட் அனிமல். டிராஃபிக்ட்னா அந்த வேட்டையாடி அது அந்த செதில்களுக்காக வேட்டையாடப்படுது. அது வந்து அந்த செதில்களை வச்சு அந்த நாட்டு மருந்துகள்லாம் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து பெருமளவு வேட்டையாடப்படுது. இப்போ வந்து பார்க்குறது ரொம்ப அற்புதம், நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து என்னென்னா முள்ளெலி. முள்ளம் பன்றி இல்லை, அது வேறு, இது முள்ளெலி. ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து இந்த முள்ளம் பன்றி மாதிரியே வந்து சரி, இது ரெண்டுமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரிகள் ஏதாவது வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு பாலாட்டு சுருண்டு படுத்துக்கும். ஸோ அப்போ அந்த முள்ளை பெனிட்ரேட் பண்ணி அந்த இதனால் வந்து கடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இதுவுமே வந்து புல்வெளியில் பார்க்கக்கூடிய ஒரு விலங்குகள். நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த முள்ளெலி பார்த்துருக்க மாட்டாங்க, அதுக்காக அந்த படங்களை போட்டது. அப்புறம் வந்து இந்த நீலகிரி தார் வரையாடுன்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் அனிமல் வரையாடு தான். அதுக்கடுத்து இந்தியன் ஜெர்பில், இதை வெள்ளெலின்னு தமிழில் சொல்லலாம், தமிழ் பேர் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ரொம்ப பொதுவாக இந்த ஊர்ப்புறங்களில் வந்து நம்ம பார்க்கலாம் நைட் டைமில். அந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த எலி மாதிரியே தான் இருக்கும். எலி வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் இருக்கும், ப்ரௌன் கலர்லேயே க்ரே கலர்லேயே இருக்கும். இந்த இந்தியன் ஜெர்பில்ங்கிறது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அதோட வாலோட எண்டில் வந்து ஒரு சின்ன ப்ரஷ் மாதிரி இருக்கும்.
ஸோ இது எல்லாமே வந்து இந்த புல்வெளியில் இருக்கக்கூடிய சில விலங்குகள். ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த பறவைகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதில் என்ன பிரச்சனை, பறவைகள் வந்து ஆக்சுவலாக வந்து புல்வெளியை சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள் வந்து குறையுதா, அது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி சில தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒன்று வந்து ரிப்போர்ட், இது ஸ்டேட் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டை வந்து எப்படி தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து இபேர்டு நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? இபேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது தெரியுங்களா? ஸோ அந்த இபேர்டுன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பறவைகள் இங்கே பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பறவைகளோட டேட்டா வந்து நம்ம வந்து அந்த இபேர்டு வெப்சைட்டில் வந்து நம்ம பதிவு பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து 29 பறவைகள் யாரோ பார்த்துருக்காங்கன்னாங்க, 39 சொன்னாங்க. அதை வந்து இபேர்டில் ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு வச்சுட்டு அப்படி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க போகிற இடங்களில் வந்து இந்த பறவைகளோட பதிவுகளை வந்து அந்த இபேர்டு வெப்சைட்டில் வந்து போட்டுகிட்டே வர்றாங்க இல்லையா? இப்போ கிட்டத்தட்ட 2020 வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை டேட்டாவும் எடுத்து அதை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பறவைகள் வந்து இந்த ஒரு ட்ரெண்டு ஏதாவது நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதா, ஏதாவது பறவைகள் இன்க்ரீஸ் ஆகுதா, குறையுதா, கூடுதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அவங்களோட கண்டுபிடிப்பு வந்து என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லா பறவைகளும் குறையுது. முதல்ல வந்து அதிகமாக குறையக்கூடியது வந்து காடுகளை சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள், ரெண்டாவது வந்து புல்வெளிகளை சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள். ஸோ அப்போ வந்து சரியாக இந்த டெக்ஸ்ட் படிக்க முடியுமான்னு தெரில. ஸோ தி ஃபாரஸ்ட் பேர்ட்ஸ் ஹவ் ஷோன் த மேக்ஸிமம் டிக்ளைன் ஃபாலோடு பை கிராஸ்லேண்ட் பேர்ட்ஸ். ஸோ இப்போ கிராஸ்லேண்ட் பேர்ட்ஸ் வந்து பெருமளவுக்கு குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த புல்வெளிகளை சார்ந்து இருக்கக்கூடிய வேட்டையாடை பருந்துகள், ராப்டர்ஸ், அந்த பருந்துகள் வந்து என்னென்னா ஓப்பன் கண்ட்ரி ராப்டர்ஸ், புல்வெளிகளை சார்ந்து இருக்கக்கூடிய கழுகுகள், பருந்துகள், இது எல்லாமே வைரிகள், இது எல்லாமே வந்து பெருமளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த கடைசி ப்ளூ லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ லைன் வந்து அந்த பருந்துகளை தான் குறிக்குது. அதுதான் வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ வந்து இந்த புல்வெளி சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள் வந்து குறைஞ்சிருக்குதா, அதை பற்றி நம்ம வந்து அக்கறை செலுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், பெருமளவு குறைஞ்சிருக்கு. நம்ம இம்மீடியட்டாக ஏதோ ஒன்று நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து சரி, இந்த பறவைகளை வந்து நம்ம எதுக்கு காப்பாற்றணும், இதில் மற்ற பறவைகள் மாதிரி இந்த பறவை தானே, இதுக்கு என்ன தனி முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு ஸ்லைட்ஸ் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஈகோ சிஸ்டம் பற்றி பேசும்போது புல்வெளிகளில் வந்து புட்களை வந்து முயல்கள் சாப்பிடுதுன்னு பேசணும், அந்த புட்களோட விதைகளை வந்து எலிகள் சாப்பிடுதுன்னு பேசணும். அப்புறம் அதே மாதிரி இந்த புட்களை வந்து இந்த வெட்டுக்கிளிகளும் சாப்பிடுது. ஸோ இந்த வெட்டுக்கிளி, கிராஸ் ஹாப்பர்ஸ், லாக்கஸ்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இன்செக்ட்ஸ் வந்து அதுவுமே வந்து பெரிய லெவலில் இந்த இதை சாப்பிடுது, இந்த புட்களை வந்து சாப்பிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நாட்டை விட இங்கே இந்த யூஎஸில் வந்து சில இதெல்லாம் டேட்டாலாம் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குருவிகள், சவானா ஸ்பாரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான குருவி, அதாவது அது ஒரு ஜோடி குருவி வந்து ஒரு ப்ரீடிங் சீசனில் 1,49,000 கிராஸ் ஹோப்பர்ஸ் வந்து சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. 1,49,000 வெட்டுக்கிளிகளை வந்து அந்த ஒரு ஜோடி குருவிகள் வந்து சாப்பிடுது. ஸோ அப்போ வந்து ஒரு ஹெக்டேர் அளவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இல்லை 1க்கு மேற்பட்ட ஜோடிகள் குருவிகள் இருக்கும். அப்போ வந்து ஒரே சீசனில் அதில் பார்த்திங்கன்னா 2,18,000 வெட்டுக்கிளிகளை வந்து சாப்பிடுதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க, ஸ்டடி பண்ணியிருக்காங்க. இப்போது விவசாயிகள் வந்து என்னென்னா, ஒரு 50,000 வெட்டுக்கிளிகளுக்கு மேலே போகும்போதே அதை வந்து மருந்தடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த வெட்டுக்கிளிகளை வந்து செலவே இல்லாமல்
நமக்கு அந்த குருவிகள் வந்து நமக்கு அந்த செலவே இல்லாமல் அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கு. ஸோ அப்போ அது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ விவசாயத்துக்கு மட்டும்தானா இந்த சரி வெட்டுக்கிளிகளாக சாப்பிடுது அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ நமக்கு உணவு தானியமாக இருக்கக்கூடிய அரிசி ஆகட்டும், சோளமாகட்டும், மக்காச்சோளமாகட்டும், இது எல்லாமே வந்து இட்ஸ் அ டைப் ஆஃப் கிராஸ். இட்ஸ் அ டைப் ஆஃப் கிராஸ். எல்லா கிரெயின்ஸ் நம்ம உணவில் நம்ம அரிசி கொண்டு எல்லாமே நான் சாப்பிடக்கூடிய எல்லாமே வந்து இட்ஸ் அ டைப் ஆஃப் கிராஸ் தான். ஸோ அப்போ அந்த கிராஸ் ஹாப்பர்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சிக்காமல் நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து 1958 வருஷத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்தில் நம்ம அண்டை நாடான சீனாவில் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா 1958 வந்து இந்த சிட்டுக்குருவிகள் வந்து அதனால் வந்து நமக்கு நிறைய சேதம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவரை மாவோ அப்படிங்கிற அந்த சைனாவோட பிரசிடென்ட்னு நம்ம சொல்லலாம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிட்டுக்குருவிகள், எலிகள், ஈக்கள் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டார். ஸோ இந்த ஆர்டர் வந்து போட்ட வருஷம் வந்து 1958. 1962 வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடந்தது. கிட்டத்தட்ட வந்து 1 பில்லியன் சிட்டுக்குருவிகள் வந்து வேட்டையாடப்பட்டு கொன்று குவிக்கப்பட்டது இந்த 4 வருஷத்தில் மட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்டரை வந்து அவர் விளக்கிட்டார். அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த சிட்டுக்குருவிகள் இல்லாமல் அந்த வெட்டுக்கிளிகள் வந்து பெருகி உணவு பயிர்கள் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருச்சு சைனாவில். கிட்டத்தட்ட 15 to 36 மில்லியன் மக்கள் வந்து உணவில்லாமல் இறந்து போனாங்க அந்த பீரியடில். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க லேட்டாக தான் முழிச்சிட்டு இது நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவிகளை வேட்டையாடுறது வந்து நிறுத்தினாங்க. ஸோ இந்த விபத்து வந்து மறுபடியும் நடக்காமல் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வரலாற்றில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு பாடமும் நம்ம கற்றுக்கல அப்படின்னா வரலாற்றை வந்து நம்ம திருப்பியும் வந்து இஃப் வி டோன்ட் லேர்ன் ஃப்ரம் ஹிஸ்ட்ரி வி ஆர் பவுண்ட் டு ரிப்பீட் இட்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ நம்ம வந்து அதே தவிர வந்து மறுபடியும் வந்து செஞ்சிடக்கூடாது. ஸோ அப்போ வந்து என்ன, ஸோ இந்த இந்த புல்வெளியில் சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகளுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான பிரச்சனை வந்து என்னென்னா, அது வந்து லேண்ட் யூஸ் வந்து மாறிட்டுருக்கு. அந்த புல்வெளிகளில் இருந்து அது வந்து இப்போது வீடு மனைகளாக வந்து பிரிக்கப்பட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லைங்க 2016 அந்த லாங் லெக்டு பசார்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வைரி ஒன்று தமிழகத்துக்கு முதல் முறையாக கண்டுபிடிச்சோன்னு சொல்லி அந்த வைரி தான் இது. அது பார்த்தீங்கன்னா அது பேக்ரவுண்ட் இருக்கிறது ஃபுல்லாக வந்து இது ஃபோட்டோஷாப்பெல்லாம் எதுவும் பண்ணல. இது ஆக்சுவலாக நேச்சுரலாக எடுத்த ஃபோட்டோ, என்னோடய ஃபோட்டோ தான் இது. அடுத்து வந்து நரி வந்து இப்போ நம்ம பார்க்க முடியறதே இல்லை, நிறைய பேர் பார்த்துருக்கவே வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த நரி வந்து களங்களில் தான் நான் இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது களங்களில் தான் நான் எடுத்தேன். ஒரு சாயந்தர வேலையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட பேக்ரவுண்டில் ஃபுல்லாக வந்து இந்த இது தான் இந்த சைட்டு பிரிக்கிற கல் தான் இருக்குது. இது வந்து சூலூர் பக்கத்தில் எடுத்தேன் நான் இந்த ஃபோட்டோ. அது பூச்சிகள் தான். என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ கிராஸ்லேண்ட்ஸ் அழியும் போது இப்போ அந்த வெட்டுக்கிளிகள் வந்து அழியறதில்ல. என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நான் ஏற்கனவே சொன்னால் உங்களுக்கு வந்து கிராப்ஸ் இருக்குது இல்லைங்களா, கிராப்ஸுக்கு போயிடும் அது. ஸோ விவசாயிகளுக்கு வந்து பெரிய தலைவலியே தான் மாறும். மற்றது எல்லா பறவைகளும் லிஸ்ட் பண்ணால் பெரிய ப்ரெசன்டேஷன் அதுவே ஆயிரும். ஏன்னா 3ல் 1 பங்கு நிலப்பகுதியில் அந்த பறவைகள் தான் மேக்ஸிமம் வரும். ஸோ அப்போ வந்து என்னென்னா, அது வேஸ்ட்லேண்டாக கிளாஸிஃபை ஆகுதுன்னு சொல்லி சொன்னேன் புல்வெளி பகுதிகளில் வந்து. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேஸ்ட்லேண்டுக்கு வந்து வாய்க்கால்கள் வச்சு இப்போ தண்ணி வசதி பண்ணும்போது அது விவசாய நிலங்களாக மாறுது. அடுத்து வந்து தேயிலை தோட்டங்களாக மாறுது. மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய புல்வெளி பகுதிகள் வந்து சோலை காடுகளும் இந்த புல்வெளி பகுதிகளும் வந்து தேயிலை தோட்டங்களாக மாறுது. அப்புறம் இன்னொன்று என்ன நடக்குது அப்படின்னா, இந்த புல்வெளி பகுதிகளில் வந்து மேய்ச்சல் தொழிலில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து புல் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பீரியாடிக்கலாக வந்து சம்மர் டைமில்
மே மாதத்துலலாம் வந்து புல்லெல்லாம் நல்லா காஞ்சிருக்கும். அதுக்கு வந்து தீ வச்சு விட்ருவாங்க. தீ வச்சு விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட கான்செப்ட் வந்து என்னென்னா மறுபடியும் அடுத்து வர்ற புல் வந்து நல்லா செழிப்பாக வரும்னு சொல்லி கான்செப்ட் கரெக்டு. பட் இது வந்து பறவைகளையும் சேர்த்து பாதிக்குது. ஸோ இப்போ வந்து இன்னொன்று என்ன ஒரு மேஜர் த்ரெட்டு, ஒரு அச்சுறுத்தல் வந்து இந்த புல்வெளிகளுக்கு வருது அப்படின்னா இந்த ப்ராசபிஸ் ஜூலிஃப்ளோரா அப்படிங்கிற ஒரு இன்வேசிவ் கிராப், சீமை கருவேலன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அந்த அது வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பை வந்து ஆக்கிரமிச்சிட்ருக்கு. ஸோ இதனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த புல்வெளிகளில் வந்து இந்த நான் சொன்ன இந்த கோட்ஷிப் டிஸ்பிளே பண்ணுது இல்லைங்களா, இந்த லெசர் ஃப்ளாரிக்கன், இந்த கிரேட் இண்டியன் பஸ்டர்ட், இந்த சாண்ட் க்ரோவ்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நடுவில் ஒரு மரங்கள் வந்துருச்சுன்னா அதனால் வந்து டிஸ்பிளே பண்ண முடியாது. டிஸ்பிளே பண்ணாலும் வந்து வெளியில் தெரியாது. ஸோ அடுத்து வந்து அதே மாதிரி இந்த பார்த்தினியம் வந்து அதே மாதிரி இந்தியாவில் எல்லா பகுதியிலையும் வந்து இந்த பார்த்தினியம் வந்து வந்துருச்சு. ஸோ இன்வேசிவ் கிராப்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய தொந்தரவாக இருக்குது இந்த புல்வெளி பகுதிகள். தூது தான். அந்த காலத்துலலாம் அரசர்கள்லாம் வந்து ஒரு சின்ன பேப்பரை புறாவில் கட்டி தூது விட்டாங்கன்றது சொல்லுவோம். தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கெட்டல்லின்ற ஒரு கிராமத்தில் செயல்படக்கூடிய அரசு அங்கே நல்லா இருக்கும் வாங்க போய் ஒரு டைம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க சார்.